ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 8 வருஷ காரு நம்ம வந்து ரொம்ப நேசிச்சிருப்போம், நமக்கு வந்து ரொம்ப ராசியாக இருக்கும். ஸோ அந்த கார் வந்து கலர் ஃபேட் ஆகி ஸ்க்ராச்சஸ்லாம் விழுந்து அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எவ்வளோ பட்ஜெட்டில் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இப்போது 8 வருஷத்துக்கு முன்னால் வந்து இந்த கார் வந்து வாங்கும்போது புதுசாக இருந்துச்சு. தென் அதுக்கப்புறம் நாளாக வந்து அங்கே இங்கே ஸ்க்ராச்சஸ் வரும். ஸோ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த சைடில் ஸ்க்ராச்சஸ் வரும், மிரர்ஸில் ஸ்க்ராச்சஸ் வரும். ஸோ அதை எல்லாமே வந்து வீடியோவில் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், பழைய இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து எப்படி நாங்கள் அதை வந்து ரீஸ்டோரேஷன் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இதோட பட்ஜெட் எல்லாம் அப்படிங்கிறதையும் வந்து நான் ஸ்க்ரீன் கடைசியில் வந்து கொடுக்குறேன். அண்ட் இந்த காரை வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்தது வந்து எஸ்எஸ்ஆர் கார் கேர் சித்தாலப்பக்கமில் இருக்குது. அவங்க காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், காண்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ஸோ இந்த கார் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட காரு. ஸோ அவரையும் வந்து இந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான், அவரையும் நான் கூப்பிட்டுக்கிட்டுறேன். ஹாய் சங்கர். ஹாய். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு, இவரோட கார் தான் வந்து இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். அண்டு இதில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறோம், அவருக்கு இந்த கார் வந்து எதனால் வந்து ஒரு ராசியான காரு, ஏன் வந்து அவர் வந்து புது கார் போகாமல் இதே காரை வந்து சேஞ்சஸ் மட்டும் பண்ணியிருக்கிறாரு, ரீபெயிண்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து நான் வந்து 8 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்து வாங்கினது. ஸோ இது வந்து வேகனார், ஓகேவா, 2014 மாடல். ஸோ இதில் வந்து என்னென்னா நிறைய பேருக்கு வந்து வேகனாரோட மாடல் வந்து பிடிக்காம இருக்கலாம். ஸோ ஆனால் வந்து எனக்கு ஏன் இது வந்து ரொம்ப பிடிச்ச கார் அப்படின்னா, மோஸ்ட்லி நான் வந்து நிறைய கார் வந்து நான் வந்து போய் இது பண்ணது, நான் வந்து டெஸ்ட் பண்ணது எல்லாமே பண்ணோம். ஆனால் வந்து எனக்கு ஏன் இது ரொம்ப பிடிச்ச கார் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து மோஸ்ட்லி வந்து எங்கள் அப்பாவோடைய இதுக்காக தான் வாங்கினேன். ஸோ அவங்க கொஞ்சம் வயசானவங்க, அவங்க வந்து ஏறி இறங்குறதுக்கு வந்து வயசானவங்க ஏறி இறங்குறதுக்கு வந்து இந்த கார் வந்து ரொம்பவும் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இந்த காருக்கு போனது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து நிறைய இந்த கார் வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தது. ஆக்சுவலாக வீட்டில் முதல்ல நான் வந்து வீடு வாங்குறதுக்கு முன்னாடி கார் தான் வாங்கினது. முதல்ல வாங்கினது கார் தான். அது ஒரு பெரிய இது. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஒவ்வொன்றா என்னோடய லைஃப்பில் வந்து நடக்க ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் தான் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் வந்து மேரேஜு, அதுக்கப்புறம் வந்து வீடு வாங்கினது, அதுக்கப்புறம் என் தங்கச்சிகளுக்கு குழந்தை பிறந்தது, எல்லாமே இந்த கார் பார்த்துருக்குது. ஸோ அதனால் எனக்கு வந்து எமோஷ்னலாக அந்த கார் வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டு. சரி வாங்க, இப்போ நம்ம என்னென்னலாம் பண்ணியிருக்கேங்கிறத நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ முதல்ல இந்த ஃப்ரண்ட்லேருந்து போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கிரில் வந்து பழைய கிரில் கொஞ்சம் ஃபேட் ஆகிருக்கும், கொஞ்சம் இதாக இருக்கும். அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து லைட் வந்து ரொம்ப மங்கலாக இருந்தது. அந்த லைட்டை வந்து நம்ம வந்து இப்போ பாலிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து அதுக்கப்புறம் இங்கே வந்தீங்கன்னா வீல் கேப் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஃபேன்சியாக போட்டிருக்காங்க. அது ஒரு சேஞ்சஸ். இப்போ சைடு இண்டிகேட்டரை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். நம்ம சேஞ்ச்னா நார்மலாக அதே தான், சேம் தான். பட் ஆனால் வந்து பழசு ரொம்ப இதாக இருந்தது, அதனால் வந்து அதை சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த சன்ரைசஸ், ஸோ இது வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் புதுசாக. ஆக்சுவலாக வந்து இது முன்னாடி கிடையாது. ஸோ வந்து இது வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் வைப்பர் வந்து எனக்கு வந்து இடையில வந்து உடஞ்சிருச்சு. ஸோ ஆனால் வந்து இப்போ மறுபடியும் புதுசாக அதுவும் வைப்பரும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் இந்த ரீஸ்டோரேஷனில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிற ஸ்க்ராச்சஸ் எல்லாமே வந்து அவங்க வந்து டோட்டலாக வந்து இது பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்க்ராச்சஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஃபுல் பாடி பெயிண்டிங் பண்ணியிருக்கிறோம் நம்ம. அது ஒரு விஷயம். ஆக்சுவலாக வந்து அங்கங்கே ஸ்க்ராச்சஸ் இருந்தது, நம்ம எல்லாத்தையுமே வந்து டிங்கரிங் பண்ணி ஃபுல் பாடி பெயிண்டிங் பண்ண சொல்லிட்டேன். ஏன்னா வந்து அங்கங்கே பேச்சஸ் ஒர்க் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி ஃபுல் பாடி பெயிண்டிங் இது பண்ண சொல்லிட்டேன். இப்போ இந்த ஃபுல் பாடி பெயிண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அரௌண்ட் வந்து ஒரு 35லேருந்து 40 கிட்ட சொன்னாங்க. ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் ஆஃபர் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாடி பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து லைட் கிரே தான் இருந்தது. ஸோ வந்து கிரே தான், இந்த கிரே வி ஆர் நாட் சேஞ்சிங் த கலர். ஆக்சுவலாக நம்ம கலர் சேஞ்ச் பண்ணல, ஆனால் வந்து கிரேல வந்து லைட்டாக டார்க் குடிச்சோன்னா இன்னும் கொஞ்சம் இதாக இருந்தது. அப்புறம் இங்கே வந்து கேமரா வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த கேமராவுக்கான இது வந்து ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்து உள்ளே இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன். அப்புறம் ஃப்ரண்ட் வைப்பர் பிளேட்ஸும் நம்ம மாற்றிருக்கிறோம், அதுவும் இந்த ரெஸ்டோரேஷனில் வந்து உள்ளே இன்க்ளூட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த இது போட்டிருக்கிறோம், நம்ம வந்து மக்காடு வந்து அதுவும் சேஞ்ச் பண்ணியிருக்குது, அது ஃபுல்லாகவே சேஞ்ச் பண்ணியிருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த அவுட்டர் வந்து எல்லாமே இதில் பண்ணியிருக்கோம். அப்புறம் இந்த பீடிங் வந்து எனக்கு இடையில ஒரு சின்ன ப்ராப்ளம்னால பீடிங் வந்து சரியாக இல்லாமல் ஃபிட் ஆகாமல் இருந்தது, அந்த இதையும் சேஞ்ச் பண்ணி நெக்ஸ்ட்டு வந்து சன்ஃபிலிம் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். பழைய சன்ஃபிலிமை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு
புதுசாக வந்து சன்ஃப்ளேம் வந்து நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம் இந்த காருக்கு. அடுத்து வந்து இன்டீரியரில் வந்து நம்ம வந்து என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோங்கிறதையும் பார்த்துடலாம். நம்ம வந்து ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்து புதுசாக வந்து நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கிறோம். ஸோ நான் இப்போ உங்களுக்கு வந்து அதை ஆன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆண்ட்ராய்டு சிஸ்டம் உள்ள இது பண்ணிட்டுருக்கிறோம். ஸோ நமக்கு வந்து இதில் வந்து நம்ம வந்து அந்த கேமராவுக்கான ஆக்சஸ் வந்து நம்ம ரிவர்ஸ் கியரை வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த கேமராவோட ஆக்சஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து இது கிடைக்கும். சீட் கவர் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். பழைய சீட் கவர்லேருந்து புது சீட் கவர் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ நார்மலாக எல்லாருமே வந்து அந்த கலரோட மேட்ச் பண்ணி போடுவாங்க. நம்ம பழைய சீட் கவர் வந்து கலரோட மேட்ச் பண்ணி போட்டிருந்தோம். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து நம்ம போடுற மாதிரி போட்டிருக்கோம். ஸோ ஒயிட் வித் ரெட்டிஷ் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். சரி, இப்போ வந்து நீங்கள் ஏன் வந்து புது காருக்கு போகலாம்? இவ்வளோ சேஞ்சஸ் பண்ணதுக்கு உங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அமௌண்ட் வந்திருக்கும் கண்டிப்பாக. ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் ஏன் புது கார் போயிருந்துக்க கூடாது? எமோஷ்னலாக எனக்கு இந்த கார் வந்து ரொம்ப பிடிச்ச கார். ஸோ அது ஒரு பெரிய விஷயம். ஸோ இன்னொன்று செகண்ட் ஒன்று நம்ம இப்போ நான் வந்து புது காருக்கு ஏதோ போனால் உங்களுக்கே தெரியும், இப்போ எல்லாமே வந்து ரேட்டு அதிகமாகிடுச்சு. நம்ம அகைன் நான் வந்து போனாலுமே அகைன் நான் மறுபடியும் ஏன்னா இது வந்து நான் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, எனக்கு லோன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் இந்த காருக்கான வேல்யூ இருக்குது. ஆக்சுவலாக வந்து இன்னும் ஒரு 5 to 7. நீங்கள் சொன்ன மாதிரி என்னன்னா பெரியவங்களுக்கு வந்து இந்த கார் வந்து உண்மையிலே வந்து ரொம்ப ஈஸி. ஏன்னா அவங்களுக்கு ஏறி இறங்குறதுக்கும் சரி, மைலேஜ் உங்களுக்கு வந்து லாங் டிஸ்டன்ஸ் போகும்போதுனாலும் சரி, எல்லாமே வந்து ஒரு அஃபோர்டபுளான கார் தான் இருக்கும்னு சொல்லி எனக்குமே வந்து நான் விரும்புவேன். அண்ட் இது எல்லா சேஞ்சஸும் பண்ணீங்களா? ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு எவ்வளவு செலவாச்சு? கிட்டத்தட்ட ஒரு 80K கிட்ட நமக்கு வந்து செலவாச்சு. ஆக்சுவலாக வந்து என்னன்னா அந்த 80Kலையும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேஜர் பார்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்ட்ராய்டு சிஸ்டம் நான் வந்து ஹை எண்டாக போடணும்னு என்னோட விருப்பங்கிறனால வந்து அது ஒரு நியர்லி வந்து ஒரு 18 to 20 கிட்ட வந்துச்சு. நம்ம வந்து சீட்டு கவரும் ஒரு 10 கிட்ட வந்துச்சு. ஸோ இது ஒரு 30 கிட்ட வந்து உங்களுக்கு வந்து இந்த அக்சசரிஸ்லேயே போயிடுச்சு. ஸோ ரிமைனிங் பார்ட்டு அதில் பெயிண்டிங் உங்களுக்கு தெரியும், ஃபுல் பாடி பெயிண்டிங் வந்து ஓரளவு ஒரு அமௌண்ட் வந்துடுது. மற்ற எல்லாமே வந்து நமக்கு வந்து அஃபோர்டபுளாக தான். இதெல்லாம் பண்ணீங்க, வேற என்ன சேஞ்சஸ் பண்ணிருந்தீங்க? சார் காரில் ரொம்ப பிடிச்ச விஷயம்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட நான் ஃபஸ்ட்டு கொடுக்கும்போதே மளிகை லிஸ்ட் மாதிரி தான் கொடுத்தேன். எனக்கு என்னென்ன சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் கூட எல்லாத்தையுமே நான் வந்து ரைட்டப் பண்ணி கொடுத்தேன். அவங்க வந்து ஒவ்வொன்றையுமே கேர் எடுத்து பண்ணாங்க. ஸோ அப்படிங்கும்போது எனக்கு இந்த வீல் நம்ம வந்து இந்த டிரைவ் வீலில் கூட எனக்கு வந்து பழைய இது இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அதை கூட எனக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்தாங்க. அது ஒரு விஷயம். அது மாதிரி இன்டீரியர் இந்த கியர் பாக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த இது நிறைய ஃபிட் ஆகாமல் ஆடிட்டு இருந்துச்சு ரொம்ப. ஸோ இதையும் எனக்கு ஃபிட் பண்ணி கொடுத்தாங்க. அது மாதிரி கீழே வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க நிறைய. அப்புறம் அண்டர் கோட் அப்புறம் வந்து இது அண்டர் பாடி கோட்டிங் வந்து நம்ம பண்ணி கொடுத்தாங்க புதுசாக. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்தாங்க. எல்லாமே வந்து எல்லா விஷயமும் இருந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப அஃபோர்டாக நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அதனால் வந்து நியர்லி எனக்கு ஒரு 80 கிட்ட வந்து எனக்கு வண்டி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஏதோ புது கார் எடுத்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இப்போ வந்து என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி நீங்கள் வந்து பட்ஜெட் இல்லை, ஆனால் வந்து கார் வந்து ராசியான காரு, அதை வந்து நீங்கள் ஒரு புது காராக மாற்றணும், இல்லை ரீபெயிண்ட் பண்ணணும், ஏதாவது ஸ்க்ராச்சஸ் இருக்குது, அதை எல்லாமே ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து எஸ்எஸ்ஆர் கார் கேரை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஸ்க்ரீன்லேயும் காமிக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச வந்து சித்தாலப்பாக்கம் ஏரியா, அதாவது மேடவாக்கம் பக்கத்தில் வந்துட்டு இவங்க வந்து ரொம்ப நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் எப்போவுமே வந்து யாருக்காவது பெஸ்ட்டாக சொல்லணும், பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து உங்கள் கார் ஏதாவது சர்வீஸ் பண்ணணும்னா கூட அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து இந்த காரை பற்றி நீங்கள் தெரியப்படுத்துங்க. அண்ட் அவங்க டீட்டெயில்ஸ் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் முடிஞ்சால் நம்ம சேனல் மூலமாக நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.